வெல்கம் பேக் tutti frutti குக்கிங். இன்றைக்கி நிலக்கடலை சுண்டல் 0 ஆயிலில் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ பச்சை வேர்க்கடலை நிலக்கடலை வாங்கிப்போம். அதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துப்போம். இப்போ வேர்க்கடலை நல்லா ஊறிடுச்சு. அதை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் பாத்திரத்தில் ஊறின நிலக்கடலையை போட்டு 1 லிட்டர் தண்ணி, அதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ நம்மளோட வேர்க்கடலை நல்லா வெந்துடுச்சு. அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டி இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். வியூவர்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலக்கடலை சுண்டலை நம்ம நவராத்திரிக்கு ஒரு நாள் செஞ்சு நைவேத்தியமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் நம்ம இன்றைக்கி தாளிக்கே இல்லை, அதனால் அதுக்கு கொஞ்சம் தேவையான பொருள்கள் ஒரு கேரட்டை துருவி வச்சுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுக்கலாம், கொத்தமல்லி கீரையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், தேவையான உப்பு, மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், அரை எலுமிச்சம்பழம் அதனுடைய சாறு. அவ்வளோதாங்க, நம்மளோட நிலக்கடலை சுண்டல் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கேரட், அப்புறம் உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சால் நம்மளோட நிலக்கடலை சுண்டல் சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நெய்வேத்தியத்துக்கு ஒரு நாள் வச்சு நவராத்திரிக்கு வச்சுட்டு நம்மளும் இதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு சொட்டு ஆயில் கூட நம்ம சேர்க்கலை. 0 ஆயிலில் நம்ம இன்றைக்கி சுண்டல் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிலக்கடலை சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.